ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கேழ்வரகு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஒரு கப் நிறைய கேழ்வரகு மாவு, அதோட துருவின தேங்காய் ஒரு 1/2 கப் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம வெல்லம், சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். ஸோ கேழ்வரகு, தேங்காய், அதோட நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி தேங்காயில் ஈரப்பதம் இருக்கும், நாட்டு சர்க்கரையில் இருக்கும். ஸோ அது எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிடிச்சி வைக்கிறதுக்கான கன்சிஸ்டன்சிக்காக லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். ஸோ தேங்காய், நாட்டு சர்க்கரை, கேழ்வரகு மாவு இது மூணும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ லைட்டாக தண்ணி தெளிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நிறைய ஊற்றிடக்கூடாது, நிறைய ஊற்றிட்டா உங்களுக்கு கொழுக்கட்டை ஒழுங்காக வராது, பிடிக்கவே வராது. ஸோ லைட்டாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி கன்சிஸ்டன்சியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ வாட்டர் லெவலை பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் தண்ணி ஊற்ற ஊற்ற நாட்டு சர்க்கரை இன்னும் லூஸ் ஆகும். ஸோ ரொம்ப தண்ணி பதமாகிடும். ஸோ அதை பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை ஷேப்புக்கு ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கலாம். ஒரு பால் மாதிரி பிடிச்சிட்டு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி நம்ம ஸ்டீம் பண்ணிக்க வேண்டியதான். இட்லி பாத்திரத்தில் ஒரு நல்ல க்ளீனான துணி போட்டு நம்ம ஆவரியில் வேக வச்சு எடுத்தோன்னா நம்ம கொழுக்கட்டை ரெடி. ஸோ இப்போ பாருங்கள், சின்ன சின்ன பால்ஸ் பண்ணி ஒரு கையிலேயே ஒரு ப்ரெஸ் பண்ணி நான் ஆவரியில் வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணோன்னா நல்ல கமகமான இது கூட ஏலக்காய் தூளும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் சூடாகட்டும்னு எடுத்து சாப்பிட்டோன்னா சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஸோ குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் கொடுக்கலாம். ஸோ இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ரெசிபி எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். ஐ ஹோப் யூ லைக் திஸ் வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். தேங்க்யூ ஆல்.